ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நித்திலன்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான வெண்பொங்கல் வீட்டில் எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி இல்லை புழுங்கரிசி, உங்களுக்கு எந்த அரிசி வேணுமோ அதில் செய்யலாம். இதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதில் அரை டம்ளர் பாசிப்பருப்பு. இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத நான் உங்களுக்கு செய்யும்போது காமிக்கிறேன். வாங்க, இதை எல்லாத்தையும் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஊற வச்ச அந்த பருப்பையும் அரிசியையும் குக்கரில் சேர்த்துட்டு எந்த டம்ளரில் எடுத்தோமோ அந்த டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு 4 விசிலேருந்து 5 விசில் வரைக்கும் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு குக்கர் ஒவ்வொரு மாதிரி டைம் எடுத்துக்கும். உங்கள் குக்கருக்கு எத்தனை விசில் இருந்தால் கொலைய வேகுமோ அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ என்னோடய குக்கருக்கு 4 விசில் தேவைப்படும். ஸோ நான் இப்போ உப்பு போட்டுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுட்டு நான் அடுப்பில் வச்சிட்டேன். ஸோ இது 4 விசில் கழிச்சிட்டு ப்ரெஷர் ஆகிட்டு எப்படி இருக்குங்கிறத நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரிசி குக்கரில் வெந்துட்டுருக்க நேரத்தில் நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஸோ 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, இது ரெண்டையும் உரலில் வச்சு ஒரு 2 இடி இடிச்சுப்போம். அப்புறம் ஒரு பெரிய பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே மிளகும் போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது லைட்டாக சீவி வச்சுருக்கேன், இதையும் தாளிக்கிறது சேர்த்துக்கணும். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நெய்யிலையும் 1 ஸ்பூன் நெய், 1 ஸ்பூன் குக்கிங் ஆயில், எதுவாக இருந்தாலும் சரி, அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதில் தாளிக்க போகிறோம். தாளிக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், 4 விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா அரிசியும் பருப்பு நல்லா குழஞ்சி வந்துருக்கு. இப்போ நம்ம தாளித்து கொட்டிட்டு இதில் வச்சு கிளறணுன்னா சுவையான வெண்பொங்கல் ரெடி. வாங்க, தாளிக்கிறது எப்படிங்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அடுப்பில் குட்டி கடாய் வச்சுருக்கேன். இதில் 1 ஸ்பூன் நெய், 1 ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா காய்ஞ்சதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்க இந்த மிளகு, ஜீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். உங்களுக்கு பெருங்காயம் டேஸ்ட் கொஞ்சம் பிடிக்கணும், ஒரு ஸ்மால் பிஞ்ச் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நான் இது எல்லாத்தையும் கொட்டிடுறேன். ஸோ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதை எடுத்து அந்த தாளிப்புகளை எடுத்து நம்ம பொங்கலில் கொட்டிட்டு கிண்ட வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், தாளித்து கொட்டினது எல்லாத்தையும் கிளறிட்டு இப்போ ஃபைனலாக சர்வ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக சுவையான வெண்பொங்கல் வீட்டில் எளிமையாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்டை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திப்போம். பாய்.